என்னும் நாமம் நம் பாவம் போக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசுவதற்காக உன் சாயப்பா சீரடியிலிருந்து வந்திருக்கிறேன். இன்றாவது நான் சொல்வதை கேட்பாயா? உதாசீனப்படுத்தாதே என் தங்கமே, நான் சொல்வதை முழுவதும் கேள். உன் மனத்தில் ஒரு தெளிவடைவாய். உன் மனதில் இருக்கும் ஆயிரம் கேள்விகளுக்கு இன்று நான் பதில் சொல்லப் போகிறேன். நீ எவ்வாறு நான் பேசுவதை பதிவின் பல பேர் செய்யும் பதிவின் வாயிலாக கேட்கிறாயோ, அவ்வாறே நீ பேசுவதையும் நீ செய்யும் செயல்களையும் நானும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நீயும் பல பிரார்த்தனைகள் செய்கிறாய், பல வேண்டுதல்கள் கேட்கிறாய். நடக்கவில்லை என்று வருத்தப்படுவதையும் நீ கண்ணீர் சிந்துவதையும் நான் அறிவேன் என் தங்கமே. அதையெல்லாம் விரைவில் நடக்கச் செய்யவே இப்பொழுது நான் உன்னிடம் சற்று விஷயங்கள் அவசரமாக சொல்ல வந்துள்ளேன். நீ பொறுமையும் நம்பிக்கையும் கொண்டு என்னிடம் பூரண சரணாகதி அடைந்துவிட்டால் மற்றவற்றை நான் பார்த்து கொள்வேன் அல்லவா? என் பாதங்களை இறுக பற்றி கொண்டு சாயப்பாவை நீ அப்பாவாக நினைத்தாலும் சரி, கடவுளாக நினைத்தாலும் சரி, சத்குருவாக நினைத்தாலும் சரி, நண்பனாக நினைத்தாலும் சரி, நீ எவ்வாறு வேண்டுமானாலும் நினைத்துக்கொள். ஆனால் நீ என் பாதங்களை இறுக பற்றி கொண்டு என்னை முழுவதும் நம்பிக்கை கொண்டு என்னிடம் பூரண சரணாகதி அடைந்து விட்டால் உன் வேண்டுதலை செய்ய கேட்பதை விட வேறு என்ன இருக்கிறது எனக்கு? அதை நிறைவேற்றவே அல்லவா நான் அவதாரம் எடுத்துள்ளேன். நீ ஒவ்வொரு முறையும் என்னிடம் வேண்டுதல் கேட்கிறாய். அடுத்த கணமே இது நடக்குமா, இது கிடைக்குமா என்று ஒரு சிறிய சந்தேகம் உன் மனதில் எழுகிறது அல்லவா? பின் நான் எப்படி உனக்காக இறங்கி வேலை செய்ய முடியும்? நீ உன் பெற்றோர்களை சந்தேகிப்பாயா என் செல்லமே? அதேபோல் நீ என்னையும் நினைக்க வேண்டும் அல்லவா? நீ வேண்டியது உடனே கிடைக்கச் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும். இந்த உலகத்தில் பலர் தங்களுடைய தேவைக்காக ஓடுகின்றனர். ஆனால் நீ உன் தேடுதலுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறாய். நீ என்னை முழுவதும் சார்ந்து உன் சாயப்பா எங்கிருக்கிறார் என்கிற உன்னுடைய தேடுதல் வேட்டை மட்டும் முடிந்துவிட்டால் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் உன் கைமேல் பலனாக அள்ளி அள்ளி நான் கொடுப்பேன். முகமூடி அணிந்து பலர் உன்னை சுற்றி இருப்பதை நான் நிச்சயம் அறிவேன். அவர்களுடைய முகமூடியை களைய நாம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, நீ எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அதையெல்லாம் காலம் பார்த்து கொள்ளும். எல்லோருக்குமே பல பேர் எதிரானவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். நீயும் நினைக்கிறாய் நம்மை சுற்றி பல நிகழ்வுகள் நடக்கிறது, பலர் நம்மை அலட்சியப்படுத்துகின்றனர், பலர் நம்மை அசிங்கப்படுத்துகின்றனர், நம்மை கேவலமாக மதிக்கின்றனர் என்று. அவர்களை நீ எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நீ நடக்கும் நிகழ்வுகளை வேடிக்கை பார்த்தால் மட்டுமே போதும். அது உன்னால் சரி செய்ய முடியவில்லையே என்று நீ வருந்துவதை நான் அறிவேன். அது உன் தவறல்ல என் செல்லமே, அது நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை நீ அறிந்து கொள். சகுனிகள் எப்பொழுதுமே இறப்பதில்லை, பலவித வேலைகளை செய்து கொண்டு மகிழ்ச்சியாக உழவிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்வேன். அவர்களை எப்படி சமாளிப்பது என்பதை நீ அறியாமல் இருக்கலாம், ஆனால் உன் தந்தை நான் அறிவேன். அவர்களுக்கு சரியான பாடம் புகட்டுவேன். உன்னை சுற்றி எப்பொழுதும் சிரித்த முகமாய் அமைதியாக உன்னுடனே இருப்பவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்று நீ நினைத்து கொள்ளாதே. நம் மனமே அனைத்தையும் முடிவு செய்கிறது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரிடமும் நீ எச்சரிக்கையாக பழகு. நல்லவர்களை நான் உனக்கு நிச்சயம் அடையாளப்படுத்துகிறேன். உன்னுடைய மனதில் பல எண்ணங்களை போட்டு குழப்பி உன் மனமே யுத்தகலமாக இருக்கிறது. அதையும் நான் அறிவேன். உன் மனம் யுத்தகலத்தில் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் போர் வீரர்களாக எப்பொழுதும் சண்டையிட்டு கொண்டிருக்கிறனர். இது நல்லது, அது கெட்டது, இதை செய் அதை செய் என்று பலவித எண்ணங்கள் உருவாவதையும் நான் அறிவேன். அந்த உன்னுடைய மனமாகிய யுத்த காலத்தில் சில நேரங்களில் நீயே கொல்லப்படுகிறாய். ஆமாம், உன்னையே அது அழித்துவிடும் அளவுக்கு சில முடிவுகள் எடுக்கச் செய்கிறது. மனதை எப்பொழுதும் பொறுமையாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க பழகிக்கொள் என் தங்கமே. மன அழுத்தமும் நெருக்கமும் எப்பொழுதுமே உன் மனதை கஷ்டப்படுத்தும். அதையெல்லாம் தூரமாக வைத்துக்கொள். உன் சாயப்பா உன்னுடனே இருக்கிறேன். உன் வேண்டுதல்கள் அனைவரத்தையும் நிறைவேற்றத்தான் நான் இப்பொழுது துடியாய் துடித்து கொண்டிருக்கிறேன். நீ என்னிடம் பூரண சரணாகதி அடைவதே அதற்கு முழு முடிவாகும். மற்றவை அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன். உன் சாயப்பா நீ செல்லும் வழியெல்லாம் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை எப்பொழுதும் நான் கைவிட மாட்டேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்.